Hi viewers, welcome to Tsp Sesame. இன்னைக்கு 5 minutes quick lunch recipe தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கணும். இது ரொம்ப சிம்பிளான sausage வச்சு ரெடி பண்ண two type of rice recipe. ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளா ரெடி பண்ணதும் ரெண்டு டொமேட்டோ பேஸ்ட் வச்சு ரெடி பண்ண sausage recipe. ரெண்டுக்குமே sausage இருந்தா போதுங்க 5 minutesல டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் டொமேட்டோ பேஸ்ட்டுக்கு டொமேட்டோ பேஸ்ட், paprika powder, salt and pepper, sausage, capsicum, carrot, பூண்டு, வெங்காயம் and rice. குக் பண்ண ரைஸ் தான். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பேன்ல எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நார்மலான எண்ணெய், ரிஃபைன் ஆயில் தான். இது கூட வந்து நம்ம சாசேஜ் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் அந்த சாசேஜ் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஹெல்த்தியா வேணும் நீங்கள் ஃப்ரை பண்ணாமல் அதை பாயில் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் ஃப்ரை பண்ண இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறது நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஃபுல்லாக எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டுருங்க. தனியாக எடுத்து வச்சுக்கிட்டுருவோம். இப்ப அதே பேன்ல தான் நம்ம திரும்ப கொஞ்சமா எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம துருவின பூண்டு, நான் 2 பூண்டு துருவி எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டோம். சின்ன நீங்க கட் பண்ணி கூட ஆட் பண்ணலாம். நான் எப்பயும் போல துருவி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா எண்ணெயில ஃப்ரை பண்ணிருங்க. இதுக்கு நல்லா கலர் மாதிரி நல்லா ஸ்மெல் வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் நான் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டுலாம். சின்னதா கட் பண்ண வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இதுல கேரட் ஆட் பண்ண போறோம். நான் வந்து ஒரு கேரட் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். சின்னதான கேரட் தான் எடுத்துக்கிட்டேன், பெருசாக சின்னதா ஒன்று துருவி எடுத்துக்கிட்டேன். இதோட சேர்த்து கொஞ்சம் குடமிளகாயும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டுருவோம். இப்போ வெங்காயம், கேரட்டு, கேப்சிகம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வேகிறதுக்கு வதங்கினா போதும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதுல வந்து நம்ம அடுத்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கிட்டுலாம். இதுக்கு வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் paprika powder இல்லைன்னா சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மெழுகு சேர்த்துக்கும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்குவோம். பேஸ்ட் ரொம்ப திக்கா இருக்கிறதுனால நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுரும். அது திக்கா இருக்கிறதுனால தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். ஸோ அது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு தண்ணி இருந்தா போதும், ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இது நல்லா ஒரு கொதி விட்டுட்டும். நல்லா ஒரு கொதி விட்டதுக்கு அப்புறம் நம்ம சாசேஜ் ஆட் பண்ணிக்கிட்டலாம். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த சாசேஜ் ஃபுல்லாக டொமேட்டோ பேஸ்ட் ஃபுல்லாக ஆட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு 1 மினிட் மாதிரி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண ரைஸ் ஆட் பண்ணிக்கிட்டலாம். நீங்கள் பாஸ்மதி பொன்னி எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம். குக் பண்ண ரைஸை ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சாசேஜ் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. டொமேட்டோ ஃப்ளேவரில் ரொம்ப டேஸ்டான ரைஸ். கொஞ்சம் மல்லித்தலை ஆட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாசேஜ் ஆட் பண்ணி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய லஞ்ச் இது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரியே தான் நம்ம செகண்ட் டைப் ஆஃப் சாசேஜ் ரைஸ் ரெடி பண்ண போறோம். இன்னும் ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், 5 மினிட்ஸ்ல செஞ்சிடலாம். இது கொஞ்சம் எல்லோ கூட முட்டை, சாசேஜ் இது மூணையும் ஆட் பண்ணி தான் இந்த ரைஸ் ரெடி பண்ண போறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் 1 டீஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா சும்மா எண்ணெய்லாம் ஆட் பண்ண வேணாங்க. சும்மா பேன்ல 1 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டுருங்க. நெக்ஸ்ட் அதே பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் கீ இல்லைன்னா பட்டர் இதை ஆட் பண்ணிக்கிட்டுருவோம். நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு முட்டை ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பும் பெப்பரும் ஆட் பண்ணிக்கோமா டேஸ்ட்காக கொஞ்சமா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஸ்கிராம்பிள் பண்ணிக்கிட்டுருவோம். எக்கை நார்மலாக ஸ்கிராம்பிள் பண்ணி அதே பேனில் வந்து நம்ம சாசேஜ் பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி உங்களுக்கு எப்படி வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அந்த பேனில் ஆட் பண்ணி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டு அப்புறம் அந்த எக்கோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது ரொம்ப ஈஸி சிம்பிள் ஸ்டெப் தான். இதுக்கு நம்ம டக்குன்னு செய்யறதுக்காக இது. இதில் கொஞ்சம் பெப்பர் உங்களுக்கு மிக்ஸ்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண ரைஸ் ஆட் பண்ணி, இதுக்கு நான் பொன்னி ரைஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த ரைஸ் வேணாலும் ஆட் பண்ணலாம். லெஃப்ட் ஓவர் ரைஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். டக்குன்னு நம்ம குழந்தைங்க பசிக்கிங்க போது நம்ம லஞ்ச் ரெடி பண்ண எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கடைசியாக மல்லித்தலையும் எள்ளும் ஆட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிடுறோம். ரொம்ப டேஸ்டான சிம்பிள் 5 மினிட்ஸ் ரெசிபி இது. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்க. இது நெய், முட்டை இதெல்லாம் சேர்ந்ததுனால ரொம்ப மனமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. 2 டைப் ஆஃப் ரொம்ப சிம்பிளான சாசேஜ் ரெசிபியும் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சீமி சமையல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.